இந்த ராக்கெட் ஷிப் எல்லாம் பண்ணுற மெட்டீரியல் தான் எங்கள் கார்ஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. கார்பன் ஃபைபர், கெவ்லார். ஸோ வெரி ஸ்ட்ராங், வெரி லைட். ரேசிங் சூட்ஸ் வி கேன் வித்ஸ்டாண்ட். ரேஸ் சூட் எடுத்துட்டிங்கன்னா இட் வேஸ் லெஸ் தென் யுவர் ஜீன்ஸ், பட் இட் கேன் வித்ஸ்டாண்ட் 40 seconds ஆஃப் இன்டென்ஸ் ஃபயர் பிஃபோர் யூ கெட் பர்ன்ஸ். ஹெல்மெட்டும் பார்த்துட்டிங்கன்னா இட்ஸ் ஆல் ஸ்பெஷலி மேட். சேஃப்டி ஆஸ்பெக்ட் இஸ் கான் அப் குவைட் அ லாட். ஆனாலும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு ப்ரொஜெக்ட் அல்ல ஒரு கார், ரேசிங் கார், when it travels at 350 kilometers an hour and when you have an accident, you know, it is going to hurt. ஏதோ கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு இருக்கும். 2014 was the last fatality in F1. ஜூல்ஸ் பியான்சி அவர் ஜாப்பனீஸ் கிராண்ட் ப்ரீ அப்போ அவர் இறந்தது. அதுக்கப்புறம் things are not many big accidents, but racing is a dangerous sport. அது நாங்கள் we all accept the dangers. நீங்கள் கூட ஒரு ஆக்சிடென்ட் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சைனாவில் அங்கே என்ன நடந்தது? சைனாவில் was ஓகேங்க. ஆனால் ரீசெண்ட் 2014 ஜப்பானில் சூப்பர் ஃபார்முலாவில் I had a huge accident. பேக் இன்ஜுரி, ரிப்ஸ் இன்ஜுரி எல்லாம் இருந்துச்சு. ஆனால் அது ரிகவர் பண்ணுறதுக்கு முடியல. ஏன்னா ரேஸ் வீக் ஆஃப்டர் வீக் there were races. So by the time you recover, actually it took me 6-7 months to get better. Rain வந்து ஆக்சுவலாக it's not so enjoyable to drive. ஏன்னா உங்கள் விஷன், so many other things get இது, and the level of grip is very low. Speeds are much lower. It's not dangerous as such, but the car keeps sliding and you need to do a lot of correction. Other different kind of enjoyment. So நம்ம யூஸ்வலாக பார்க்கும்போதுனா இந்தியாவோட ஃபர்ஸ்ட் F1 ரேசிங் டிரைவர் நீங்கள். இப்போ பிரேசிலெலாம் பார்த்தோன்னா ஏகப்பட்ட டிரைவர்ஸ் இருக்காங்க. ஸோ லிஸ்ட் பார்த்தா ஏறக்குறைய 30 டிரைவர்ஸ் இருக்காங்க. அதுவும் கிரேட்டஸ்ட் டிரைவர்ஸ், அப்புறம் செனா, ரூபன்ஸ் பேரிக்கலோ. ஸோ இந்தியானால் இவ்வளோ பெரிய நேஷன், ஏன் நம்ம இவ்வளோ நிறைய டிரைவர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ண முடியல நம்மளால்? ஸோ பிரேசிலில் வந்து செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் நிறைய யூரோப்பியன் இமிக்ரெண்ட்ஸ் அங்கே போனனால அந்த கல்ச்சர் வந்து அவங்க கூட வந்துருச்சு, ரேசிங் கல்ச்சர். நம்ம இந்தியாவில் எடுத்துட்டிங்கன்னா ஆல் இண்டியா மோட்டர் ரேஸ் மீட் வருஷத்தில் ஒரு நாள் சோலாவரமில் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ எக்ஸ்போஜர் அவ்வளோ இல்லை. ஆனால் ஸ்மால் குரூப் ஆஃப் பேஷனட் பீப்புள், அதுவும் நிறைய கோயம்புத்தூரில் இருந்து மிஸ்டர் கரிவர்தன், அப்புறம் பி விஜயகுமார், அவங்கெல்லாம் சேர்ந்து தான், ஜெயானந்த், அவங்கெல்லாம் சேர்ந்து மேட் த மோஸ்ட் ஆஃப் வாட் வி ஹேட். வெரி லிட்டில் வி ஹேட் இன் டர்ம்ஸ் ஆஃப் எக்ஸ்போஷர். அண்ட் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அம்பாசிடர், ப்ரீமியர் பத்மினி, ஹெரல்டு, அதுலேயே ரேசிங் கார் பண்ணி நம்ம ஊரில் எல்லாம் ஓட்டினோம். ஸோ we've come a long way. இப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஷோரூம் போனீங்கன்னா என்ன கார் வேணாலும் வாங்கலாம். ஸோ அண்ட் இந்தியாவில் வந்து இட் வாஸ் அ ரெஸ்ட்ரிக்டட் எக்கானமி. ஸோ ஃப்ரீயாக இம்போர்ட் எல்லாம் எதுவும் பண்ண முடியாது. அப்புறம் ரேசிங்னாலே ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஸ்போர்ட். ஸோ அதனால ப்ராபப்ளி இட்ஸ் டேக் இன் டைம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் இருக்குது. ஸோ ஹோப்ஃபுல்லி லாட்ஸ் ஆஃப் யங் டிரைவர்ஸ் வில் டேக் பார்ட்.